ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு ஜெயா சமையலறை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா சக்கரை பொங்கல் ரெசிபி தாங்க. வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு அரிசி ஒரு டம்ளர் எடுத்துக்கலாம். பச்சரிசி தாங்க எடுக்கணும். அது நல்லா ஒரு ஃபுல் டம்ளர் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கோங்க. நாங்கள் பருப்பு அதிகம் சேர்த்துக்காததுனால கம்மியாக எடுத்திருக்கோம். இப்போ அரிசியும் பருப்பையும் ஒரு கடாயில் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இதை குக்கரில் மாற்றி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இதை நல்லா 2-3 தடவை கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம குக்கரில் தாங்க செய்ய போகிறோம். இப்போ தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். 1 டம்ளர் அரிசிக்கு 3.5 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். அப்போ தான் நல்லா குலைவாக வெந்து வரும். இப்போ குக்கர் அடுப்பில் வச்சுக்கலாம். நெய் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை மூடி வச்சு ஒரு 3 விசில் விட்டுக்கலாம். இப்போ முந்திரி வறுக்கிறதுக்காக அடுப்பில் கடாய் வச்சு நெய் ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நெய் வறுக்கிறதுக்கு அளவாக சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா உருகுனதும் முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். நாங்கள் திராட்சை சேர்க்க மாட்டோம், அதனால் முந்திரி பருப்பே கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கிறோம். இப்போ முந்திரி பருப்பு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இதை தனியாக ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கலாம். 1 டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் வெல்லம் எடுத்துக்கலாம். இப்போ இந்த வெல்லத்தை நல்லா கரைச்சிக்கலாம். வெல்லத்தையும் தண்ணியையும் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க வச்சிடலாம். இதுக்கு பாகுபதம்லாம் தேவையில்லைங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சால் மட்டுமே போதும். இப்போ விசில் அடங்கிருச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், நல்லா குலைவாக வெந்திருக்கு. நெக்ஸ்ட்டு இதில் பாகு சேர்த்துக்கலாம். பாகு இந்த மாதிரி நல்லா வடித்து சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். கூடவே நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நெய் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். நெய் நிறையா ஆட் பண்ணிங்க அப்படின்னா பொங்கல் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க, நம்ம சிம்பிளான சக்கரை பொங்கல் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.